station is இந்த பைக்கில் ஒரு ரைடு போயிட்டுருக்கோம். தரமாக இருக்குது. Came to Bangalore to visit the pool. You can see the lights behind me. It is very attractive. Bangalore la irunga view mudinja solra. இப்போ நம்ம திருப்பி லால்பாக் மெட்ரோ ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா சரி லால்பாக் முடிச்சாச்சு, அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னா இஸ்கான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லால்பாக் வந்தோம். திருப்பி சரியான கூட்டம். நான் வாங்கிட்டு டிக்கெட்டு. நான் ஏன் இங்கே தனியாக இடத்துக்கு வந்தேன் அப்படின்னா பேசவே முடியல அங்கே, அதனால தான் தனியாக வந்துட்டேன். என்னென்னா ஒரு நிமிஷம் அந்த கியூ மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் இருக்குது. நான் மேலே போயிட்டு பேசுகிறேன். அங்கே வீடியோவே எடுக்க முடியல, அதனால தான் தனியாக வந்துட்டு இங்கே பேசலாம் அப்படின்னு. இப்போ நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். இங்கே இன்னும் எஸ்கலேட்டர் இல்லை இந்த பிளாட்ஃபார்முக்கு. ஓகே, இஸ்கான் டெம்பிள் போயிட்டுருக்கோம். தெரிஞ்சு இந்தியாவிலேயே அதிகமாக மெட்ரோ வந்துட்டு நல்லா ஓட்டம் ஓடுறது பெங்களூரில் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சிட்டியில் நல்லா மெட்ரோ ஓட்டம் தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். சென்னையிலலாம் அந்த அளவுக்குலாம் ஓட்டி நான் பார்த்ததே இல்லை. பட் பெங்களூரில் சொரியான ஓட்டம் ஓடுது. ஏன்னா பெங்களூரில் லோக்கல் ட்ரெயின்லாம் கிடையாது. சென்னை, கல்கத்தா, பாம்பேல ஏதாவது லோக்கல் ட்ரெயின் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் லோக்கல் ட்ரெயினே கிடையாது. ஃபுல்லாக மெட்ரோ தானா, அதனால சரியான டிராஃபிக்காக இருக்குது. மெட்ரோ இது எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதனால தான். இப்போ எத்தனை ஸ்டாப்னு தெரில, ஏறினா தான் தெரியும். இஸ்கான் டெம்பிள் ட்ரெயின் வரட்டும் பார்ப்போம். இப்போ தான் இங்கே விசாரித்தேன். இஸ்கான் டெம்பிள் வந்து ஸ்டாப்பிங் கேட்டிங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க மெட்ரோ ஸ்டேஷனில். ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக இறங்க வேண்டியது மகாலட்சுமி. இஸ்கான்னு ஒரு ஸ்டாப்பிங்கே கிடையாது. ஆக்சுவலாக இறங்க வேண்டியது மகாலட்சுமி தான். பட் இஸ்கான் அது வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதுதான் மெட்ரோ ஸ்டேஷன். ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் இஸ்கான் போகணும் அப்படின்னா மகாலட்சுமி மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கிப்போம். ஓகே, அதுதான். இப்போ வரப்போகிற ட்ரெயினில் தான் ஏற போகிறோம். இது எவ்வளோ கூட்டமாக இருக்க போகுதுன்னு தெரில. மத்தாடி அக்கா சரியான கூட்டமாக இருக்குது. Next station is Chippete. இறங்கியாச்சு. இதுதான் மகாலட்சுமி ஸ்டேஷன். இப்போ நம்ம ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வந்துட்டோம். ஓகே, இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகுதான் உங்களுக்கு மகாலட்சுமி ஸ்டேஷன்லேருந்து இஸ்கான் டெம்பிளுக்கு. ஓகே, டெம்பிளுக்குள்ளே ஃபோன் கேமரா அலோவ் பண்ணுவாங்களா எனக்கு தெரியல, டவுட்டாக இருக்குது. ஓகே, போனால் தான் தெரியும், பார்ப்போம். இல்லை அதுக்கு ஏதாவது பைசா கட்டணுமா எனக்கு தெரில, ஏன்னா கொஞ்சம் பெரிய டெம்பிள் வேறு. பார்ப்போம். அதுக்குள்ளே இங்கே ஒரு மஸ்க் வந்து சொல்லியாச்சு, அதை அப்படியே குடிச்சிட்டு அப்படியே போகலாம். ஆக்சுவலாக உங்களே யாருக்காவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு இந்த விஷயம் தெரியாது. பெங்களூரு ஓகே மலையில் தான் இருக்குது, அதில் உள்ள எல்லா தெருவுமே ஸ்டீஃபாக இருக்கும். ஓகேயா, அதில் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அப்படியே ஸ்டீஃபாக தான் கட்டுறாங்க. அது எப்படி கட்டுறாங்க, எப்படி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஒரு சிட்டியே எப்படி அமைச்சிருக்காங்க. இதை பற்றி யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வந்தாச்சு, இஸ்கான் டெம்பிளுக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து லக்கேஜு, பை, செருப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகணும் போல். பார்ப்போம், கேமரா அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில, கேட்டு சொல்கிறேன் பார்ப்போம். ஸோ செப்பல், பேகு எல்லாத்தையும் வச்சுட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக கேமரா அலவுட் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாருமே கேமரா எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்காங்க. உள்ளுக்குள்ளே அலவுட் இல்லையோ ஒன்றுமோ. ஓகே, எனிவே அவங்க உள்ளுக்குள்ளே கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. திருப்பத்தோட கேமரா ஆஃப் பண்ண போகிறேன். ஓகே, உள்ளே முடிஞ்சால் காமிக்கிறேன், இல்லைனா அவ்வளோதான். தெரிஞ்சு வருதுங்க, கேமராலாம் இவ்வளோ பண்ணுறாங்க. இந்த பூரி வந்து 60 ருபீஸு. ஓகே, இங்கே கோவிலே தான், இஸ்கான் கோவிலே தான் கொடுக்குறாங்க. இந்த பூரி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு பூரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரவாயில்ல, குட். 60 ருபீஸ், 60 ரூபா 4 பூரி. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஓகே, இப்போ வந்து உள்ளே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு, அந்த மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறது தப்பு, ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு அப்படின்னு. நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் சொல்லி பார்க்குறாங்க. ஏறதா இல்லை. ஒருத்தன் கோவிலுக்குள்ளே வந்து உட்கார்ந்ததுலேருந்து வீடியோவாக எடுத்துகிட்டு இருந்தான் சுற்றி முற்றி. சரி, வீடியோ தான் எடுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டா, அடுத்து என்ன தெரியுமா பண்ணுறான், ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு இருந்தான். சரி, இதெல்லாம் போக நேராக கிரிக்கெட் பஸ் போனோம், அதாவது கிரிக்கெட் ஸ்கோர் பார்க்குற இடத்துக்கு போனோம். போயிட்டு ஒரு நிமிஷம் இந்த ரோடை காமிச்சிடறேன் எப்படி இருக்குங்க. அப்பா, நல்லா ஸ்டீப்பாக ஏறி இறங்குது. இதெல்லாம் எப்படி வண்டி ஓட்டுறாங்க எனக்கு புரியல. இதுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், கண்டிப்பாக வேணும். இஸ்கான் கோயிலில் ஃபுல்லாக மார்க்கெட்டிங். என்ன அவன் இப்படி சொல்கிறான்னு எடுத்துக்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் தான். ஓகே, இப்போ இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வெளியில் வந்தால் கோயிலை விட்டு வெளியில், அதாவது கோயிலை விட்டு அந்த பிரகாரத்தை விட்டு வெளியில் சாமியை பார்த்துட்டு வெளில வரப்பயே அங்கேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்க வச்சிடுறாங்க. என்னென்னா புக்கு அது இதுன்னு. சரி, வெளியே வந்தால் அதுக்கப்புறமா கீ செயின் அது இதுன்னு அது ஒன்று. சரி, அடுத்த கட்டத்துக்கு வெளில வந்தால் தேட்டரம், அனிமேஷன் சினிமா தேட்ரு. சரி, அதையும் தாண்டி வாங்கடா அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, சாண்ட்விட்சு, பீஸா, பர்கரு, இது இல்லாமல் இந்த கோவில் பிரசாதம் அது ஒன்று தனி. டேய், என்னடா நடக்குதுங்க? ஒரு தொன்னை ஒரு பவுலில் சின்னதாக இருக்குது, புளி சாதம் 30 ரூபா, ஒரு பப்ஸு 50 ரூபா, அப்புறம் ஏதோ காலிஃப்ளவர் அது ஒரு 50 ரூபா, எல்லாமே ஒரு பவுலு. டேய், என்னடா நடக்குதுங்க? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, நூடுல்ஸ்லாம் போடுறாங்க. நம்ம திருப்பி வந்து இங்கே வந்திருக்கோம். என்ன சொல்கிறதுனா, இந்த மகாலட்சுமிங்கிற ஸ்டேஷனுக்கே வந்திருக்கோம். பார்ப்போம். இது கபன் பார்க் பொறுத்த ட்ரெயின் ஏறுறோம். எங்கேருந்துனா இங்கே இஸ்கான் டெம்பிள் இருக்குது. ஸோ கபன் பார்க் இங்கேருந்து நீங்கள் மெஜஸ்டிக் போயிட்டு, மெஜஸ்டிக்லேருந்து இன்னொரு ட்ரெயின் மாறணும். அதாவது இந்த பர்பிள் லைன் க்ரீன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஸோ இப்போ ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதனால் வீடியோ எடுக்கல. ட்ரெயின் வந்துருச்சு. மெஜஸ்டிக் போயிட்டு அதுக்கப்புறமா கபன் பாயிண்ட் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு மெஜஸ்டிக் வந்திருக்கேன். திருப்பி இங்கேருந்து திருப்பி லால்பாக் போகணும், இன்னொரு ட்ரெயின். அதுக்கு தான் நின்றுருக்கோம். பர்ஃபெக்ட் லைன் ஃபாலோ இப்படி தான் இருக்கும். கபன் பார்க் இறங்கியாச்சு. ஓகே, இப்போ பார்க் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு அப்படி போக வேண்டியதான். கபன் பார்க்கு இருக்கிற இடத்துல தான் முக்கியமான இடம் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தோன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இங்கே தான் இருக்குது. உங்களுக்கு இங்கே கூட இது கூட நிப்பாட்டி வச்சுருக்காங்க, ஜெட்டு கூட நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி
நம்ம கேஜிஎஃப் படத்தில் விதான் சௌதா அப்படின்னு சொல்லி, ஏன்னா விதான் சௌதானா டக்குன்னு யாருக்கும் தெரியாது. கேஜிஎஃப் படத்தில் வர விதான் சௌதானா டக்குன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஸோ அதனால் விதான் சௌதா இங்கே தான் இருக்குது பக்கத்தில். அதே மாதிரி நம்ம பெங்களூர் ஸ்டேடியம் ஆர்சிபி சின்னசாமி ஸ்டேடியம் இங்கே தான் இருக்குது. ஸோ கபன் பார்க் வந்து இது அங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதா? ஸோ அங்கே அதுதான் வந்து ஆக்சுவலாக நான் பிளான் போட்டது வேறு, ஆனால் நடக்கிறது வேறு. நான் என்ன பண்ணேன்னா கபன் பார்க் இறங்கி வந்துட்டு இருந்தேன். வந்து நேராக வந்தோடனே என் பைக் இருந்துச்சு. சரி நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு பார்த்தா என்ன 4 பேர்த்த கேட்டேன், யூலுன்னு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள், யூலுன்னு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பைக் கிடச்சிரும் அப்படின்னாங்க. நான் எல்லாமே பே பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா என்னென்னா 199 ரூபா செக்யூரிட்டி டெபாசிட் கேட்குறாங்க. 25 ரூபா வந்து கிலோமீட்டருக்கு என்னவோ ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு. எனக்கு ஓட்டினா தான் தெரியும், நான் ஓட்டிகிட்டு சொல்கிறேன், பார்ப்போம். பரவாயில்ல, வண்டி கண்டிஷன் நல்லா தான் இருக்குது, ஓட்டினா தான் தெரியும். வண்டி சார்ஜ் வண்டி போல் 3 சார்ஜ் காட்டுது. ஓகே, நம்ம அப்படியே எங்கேயாவது போயிட்டு வர்றோம் சும்மா. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா இங்கே சேட்டை பண்ணிட்டு இருக்கோம், பார்த்தா தெரியும். இங்கே பக்கத்தில் வந்து எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் இங்கே தான் இருக்குது. ஸோ அப்படியே அதே ஒரு விசிட் பண்ணேன். ஓகே, இந்த பைக்கில் ஒரு ரைடு போயிட்டுருக்கோம். ஓகே, லால் பாக்கில் எடுத்துகிட்டு போகலாமான்னு தெரியல, பர்மிஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், பார்ப்போம். ஆனால் வேறு லெவலில் இருக்குது இந்த பைக்கு, சத்தியமாக சொல்கிறேன். இவ்வளோதான் சைஸு, தரமாக இருக்குது. நம்ம வ்ளாக் பண்ண சொன்னால் சேட்டை பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக வந்து நான் பிளான் பண்ணதே வேறு. இதுதான் கபன் பார்க்கு, க்ளோஸ் தான் 6 மணியோட. சும்மா பக்கத்தில் வந்து ரோடு அப்படியே நல்லா இருந்துச்சு, அதனால் அப்படியே சும்மா ரைட் போயிட்டுருக்கோம் இந்த பைக்கில் வச்சுக்கிட்டு. ஓகே, ஆக்சுவலாக இந்த வண்டி பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்ன தோணுது? தெரியுது அதுவும் வண்டி பார்க்குறதுக்கு ஆக்சுவலாக வந்து விஐபி மாதிரி வரல, தனுஷ் வச்சுருக்கிற மாதிரி எனக்கு அப்படி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது? கிட்டத்தட்ட சேமாக அதே மாதிரி தான் இருக்குது. எப்போவுமே இப்போ இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ நீங்கள் வந்து யூலூவில் மற்ற இடத்துல இருந்தாலும், இப்போ நான் கபன் பார்க்லேருந்து எடுத்திருக்கேன், ஒரு இடத்துலேருந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் வந்து வேறு இடத்துலேருந்து எடுத்தீங்க நீங்கள் வைக்கலாம். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துலேருந்து எடுக்கிறீங்கன்னா அதே இடத்துல வைக்கணும் தேவையில்லை, திருப்பி வேறு ஒரு இடத்துலையும் கொண்டு போய் வைக்கலாம், தப்பு இல்லை. ஸோ இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த விஷயத்தில் நாங்கள் பாராட்டுறது காம்பேக்டாகவும் இருக்குது. ஏங்க இதுதான் விதான் சௌதா. ஃபைனலாக இந்த வண்டி வச்சுக்கிட்டு கையில் கேமரா எடுத்துக்கிட்டு அப்பப்பா சௌதாக்கு எல்லோரும் காரில் வந்து பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சைக்கிளில், இந்த பைக்கில், இந்த எலக்ட்ரிக் பைக்கில் வந்து பார்த்துருக்கீங்களா? நான் வந்திருக்கேன். இடத்த ஈவினிங்கில் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. வெயிலில் பார்த்தா கூட அவ்வளோ நல்லா இருக்காது போல். இப்போ பளிச்சுன்னு இல்லைனாலும் நல்லாயிருக்கு. இந்த விதான் சௌதாவுக்கு ஆப்போசிட்டில் தான் உங்களுக்கு வந்து கர்நாடகாவோட ஹைகோர்ட் இருக்குது இல்லையா? இதுக்கு நேராக அப்படியே ஆப்போசிட் விதான் சௌதா. இந்த சைடு மெட்ரோ, இந்த சைடு வந்து ஹைகோர்ட்டு, அந்த சைடு வந்து எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம், இந்த சைடு கபன் பார்க்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இந்த லொக்கேஷன் தரமாக இருக்குது. இப்போ நான் விதான் சௌதா வந்திருந்தேன் ஓகேயா, அங்கே வந்து ஒரு நண்பரை மீட் பண்ணேன், ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். நல்ல பர்சன். எப்படின்னா லைக் அந்த ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தாரு, அவரே வந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சைடில், நான் ஃபஸ்ட்டு அந்த சைடு தான் வந்து பேசிகிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் இந்த சைடு வாங்க அப்படின்னாரு. ஸோ அப்போ அங்கே ஒரு நின்றுட்டுருக்காரு. ஸோ அவருக்கு வந்து விதான் சௌதா பற்றி கொஞ்சம் சொல்கிறேன்னு இருக்காரு, என்ன சொல்கிறதா பார்ப்போம். Hi bro. Hi. So hi peoples. Today we came to Bangalore to visit the Vidhana Bhavan. This is the India's most Vidhana Bhavan we are having in Bangalore.
and it look very good, beautiful. You can see the lights behind me. It is very attractive, and also you can see there also one palace is there beside Vidhan Bhavan. Yeah, just started. Now we are standing opposite to Vidhan Bhavan. You can see at the back of mine there is a high court for Bangalore. So you can visit this place also at a time. If you are planning to come Bangalore, don't miss this Vidhan Bhavan and the High Court of Bangalore. Thank you. பார்த்தீங்களா, நான் சொன்னது தான் அவரும் சொல்கிறாரு. வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வண்டி நிப்பாட்டி தான் வண்டி எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. தெரிஞ்சு இந்த கேஜிஎஃப் பண்ணுறதுலேருந்து விதான் சௌதாங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு போல். இல்லை, இங்கே எப்போதுமே ஃபேமஸ் தான், சும்மா சொன்னேன். இட்ஸ் எ ஜோக். ஓகே. அண்டு பைக்கை கொண்டு எடுத்த இடத்துல வச்சுட்டேன். கப்பன் பார்க்லேருந்து மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். இது வந்து நல்லாயிருக்கும் போலங்க. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக மரம் வச்சுருக்காங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. நான் யதார்த்தமாக தான் அந்த ரோடில் நடந்து வரேன். இந்த ரோடு பேர் பார்த்திங்கன்னா என்னென்னா டாக்டர்லாம் இல்லை, மகாத்மா காந்தி ரோடு. இந்த ரோடு பேர் சைட்டில் போயிட்டுருக்குல, இந்த ரோடு பேர் வந்து மகாத்மா காந்தி ரோடு. நல்லாயிருக்கு இந்த ரோடு. இந்த பாருங்க, இப்போ தான் மகாத்மா காந்தின்னு சொல்லி முடித்தேன். அதுக்குள்ளே மகாத்மா காந்தியை கண்டு தெரிஞ்சுட்டாரு. என்னங்க அது, நான் டக்குன்னு யாரோ உட்காந்துருக்கேன்னு நினச்சேன். வா, ஐ லவ் பெங்களூரு. மேலே வந்து பார்த்திங்கன்னா நடப்பாதைன்னு நினைக்கிறேன். மேலே ஏதோ நடக்கிற பாதை மாதிரி இருக்குது. ஒரு இடமும் நல்லா செதுக்கி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. வா, உள்ளே தான் போயிட்டு வரோம். அது மோனம் அடிக்கிறதுன்னு வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. ஃபைனலாக மணி ஒரு 10-11 மணி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பஸ் ஏறிட்டோம். எங்கே அப்படின்னா, ரொம்ப நேரமாக நான் சொன்னேன்ல ஒரு இடம் போகிறோம். அது என்ன இடம் பார்த்தோம் அப்படின்னா சிக்மகளூர். பெங்களூரு மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். பஸ்ஸெல்லாம் புக் பண்ணல, அதிர்ஷ்டவசமாக ஒரு பஸ் வந்துச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஓகே, பஸ்ஸு வந்திருக்கு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 7 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. ஓகே, ஸோ பார்ப்போம் நாளைக்கு காலை எப்படி இருக்குன்னு. நாளைக்கு மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கால் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நைட்டு ட்ராவலப்போ உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஓகே, வில் சி த அப்டேட்ஸ் ட்ராவல் வித் சிக்மகளூர்.